வணக்கம் நண்பர்களே, சாம்சங் கேலக்ஸி M33 5G மொபைலில் ரிங்டோன் செட் பண்ணது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு செட்டிங் போய்க்கோங்க. போயாச்சு. அடுத்து அங்கே பாருங்கள், ரெண்டாக இருக்காம பாருங்கள், சவுண்ட் அண்ட் வைப்ரேஷன். அவனை கிளிக் பண்ணிக்கோங்க. சவுண்டுன்னு இருக்குல்ல, இதில் உங்களுக்கு எந்த இது பிடிக்கோ அதை நீங்கள் வாலில் வச்சுக்கலாங்க. அடிக்கலுங்க, எப்படி அடிக்க பாருங்கள், சூப்பராக அடிக்கும். உங்களுக்கு எது பிடிக்கோ, உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். எதனாச்சும் நீங்கள் வச்சுக்கலாம், செம்மையாக இருக்கும். ரிங்டோன் ஏகப்பட்ட ரிங்டோன் கொடுத்துருக்காங்கங்க. உங்களுக்கு கஸ்டம் ரிங்டோன் அது கூட நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு அதுதான் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் அது கூட நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகேவா? செம்மங்க. அப்படியே வெளியில் அப்படியே வந்துக்கோங்க பார்ப்போம். அவ்வளோதாங்கங்க. திரும்ப ஒரு தடவை பழகுறீங்களா? பழகுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். அவ்வளோதான். சூப்பருங்க. ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.